சாய் சரண் குக்கிங். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ஃபிங்கர் சிப்ஸ் செய்ய போகிறோம். ஃபிங்கர் சிப்ஸ் செய்கிறதுக்கு 4 உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதை ஒரு 5 நிமிஷம் சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த பவுலில் இருக்கிறத அப்படியே ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பாத்திரத்தில் நல்லா ஊறலைன்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சீக்கிரமாக உப்பு பிடிச்சிக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜல்லடை எடுத்துட்டு இந்த வேக வச்ச உருளைக்கிழங்க இதுக்குள்ளே ஊற்றிக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி லேசான துணியை எடுத்து பரப்பி விட்டுக்கலாம். தண்ணி இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த துணி உறிஞ்சி எடுத்துக்கும். இந்த மாதிரி பரப்பி விட்டுக்குங்க. ஒரு பவுலில் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டதுக்கப்புறம் அதே ஸ்பூனில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. சால்ட் நம்ம ஏற்கனவே போட்டாச்சு, அதனால் போட தேவையில்லை. இப்போது இந்த உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி குலுக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்துருக்கும். இதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஃப்ரை பேனை எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸை போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கேப் விட்டு ஒவ்வொன்றா போட்டுக்குங்க. அப்போ தான் ஒட்டி வராது. நான் கல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். உங்கள்கிட்ட ஆயிலில் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வராது. இந்த மாதிரி தொலாவி விட்டுட்டு நீங்கள் போட்டதுமே இந்த மாதிரி தொலாவி விடக்கூடாது. கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இந்த பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பரான இந்த மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஃபிங்கர் சிப்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.